ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளில் நிறைய பேருக்கு ஒரு கருத்து இருக்குது. 7 இலை கொண்ட ரோஸ் செடி வாங்கக்கூடாது, அது பூக்காது. 7 இலைகள் இருக்கிற கிளைகள் வைக்கக்கூடாது, அது பூக்காது அப்படின்ற கருத்து நம்மளில் பல பேருக்கு இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த செடியில் இது ஒரு ரோஸ் செடி தான். இதில் எத்தனை இலைகள் இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். 7 இலைகள் இருக்குது இல்லையா? பாருங்கள், இந்த கிளை அவ்வளோத்துலேயுமே 7 இலைகள் இருக்குது. பாருங்கள், இதுலேயும் 7 இலைகள் இருக்குது. பார்த்திங்களா? இது கீழே இருந்து தான், அந்த தாய் செடியிலேருந்து கீழே இருந்து வர கிளை தான். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்குன்னு, எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்கு, பூ பூத்துருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இத்தனைக்கும் இது நாட்டு ரோஜாவும் கிடையாது. நாட்டு ரோஜாவாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி கிளைகள் 7 இலைகள் இருந்தால் பூக்கும். அது 7 இலைகள் கொண்டு பூக்காதுன்றதுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணுன்னா, அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். பாருங்கள், இந்த கிளையிலையும் 7 இலைகள் இருக்குது. பாருங்கள், நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதிலேருந்து உங்களுக்கு 7 இலைகள் கொண்ட ரோஸ் செடி பூக்காது, அந்த கிளை பூக்காதுன்ற தவறான கருத்து உங்களை விட்டு போயிடும். அதுக்காக உள்ள பதிவு தான் இந்த பதிவு. பாருங்கள், இப்படி வந்திருக்கு. இந்த கிளையில் கூட எவ்வளோ மொட்டுக்கள், உங்களுக்கு துளிர்கள்லாம் வந்திருக்குன்றது தெரியும். பார்த்தீங்களா? எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். அதனால் தயவு செஞ்சு உங்கள் ரோஸ் செடியிலையும் 7 இலைகள் இருக்குதுன்னா அதை நிறைய பேர் கட் பண்ணி போட சொல்லுவாங்க. 7 இலைகள் இருக்குது பாருங்கள், இது பூக்காது, இந்த கிளையை கட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. 7 இலைகள் இருந்தாலும் பூக்கும். அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த இலைகள் வரும்போது தான் அது பூக்காது. மற்றபடி எல்லா இலைகள் 7 இலைகள் கொண்ட ரோஸ் செடி பூக்காது, எல்லா 7 இலைகள் கொண்ட கிளைகள் அதில் மொட்டு வராது அப்படின்ற கருத்து உண்மை கிடையாது. அதை நீங்கள் நம்பாதீங்க. ஸோ உங்கள் செடியையும் நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 7 இலைகளை கொண்டு வந்ததுனால நீங்கள் கட் பண்ணி போட்ட அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக என்கிட்ட நீங்கள் கருத்துக்களை சொல்லலாம். பாருங்கள், இந்த கிளையிலையும், இந்த ரோஸ் செடியிலையும், இந்த கிளையிலையும் பாருங்கள் 7 இலைகள் இருக்குது. பார்த்தீங்களா? இது நான் ரொம்ப நாளாகவே போடணுன்னு இருந்தேன். ஏன்னா ஒரு சகோதரி என்கிட்ட கமெண்ட்டில் கருத்துக்கள் கேட்டிருந்தாங்க. இப்படி 7 இலைகள் வச்சு வருது, இது நாங்கள் வளர்க்கலாமா, நிறைய பேர் பூக்காதுன்னு சொல்கிறாங்களே, அது கட் பண்ணிடலாமான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லை, இது பார்த்துட்ருக்க நிறைய பேருக்கு இது நல்ல ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் தீரும் இல்லையா? அந்த வீடியோ பார்க்கும்போது 7 இலைகள் கொண்ட இந்த பிரச்சனை இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் 7 இலைகள் இருக்கிற கிளைகளை வெட்டி போட்டிருப்பீங்க. அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்காகத்தான் இது. ஏன்னா ஆசையாக வளர்ப்போம் இல்லையா? ரோஸ் செடினாலே நம்ம ரொம்ப ஆசையாக வளர்ப்போம். எல்லா செடியுமே நம்ம ஆசையாக வளர்க்குறது தான். ஆனாலும் ஆசையாக வளர்த்துட்டு 7 இலைகளை பார்த்த உடனே நிறைய பேர் சொல்கிறத கேட்டு நம்ம வெட்டி போட்டுருவோம், கட் பண்ணிடுவோம், இல்லை வாங்கிறதுக்கு மடிப்போம். அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. பார்த்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்குன்னு. நல்லா அருமையாகவே துளிர் விட்டு வந்திருக்கு. நல்ல அருமையாகவே மொட்டுக்கள் நிறையவே கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் யாரும் சொல்கிறாங்கன்னு 7 இலைகளை கொண்ட துளிர்களை கட் பண்ணாதீங்க. நான் இது எந்த 7 இலை கொண்ட துளிர் அப்போ கட் பண்ணணுன்ற கேள்வி நீங்கள் கேட்பீங்க. இல்லை, எங்கள் வீட்டில் ரோஸ் செடி இருக்குது, 7 இலைகள் கொண்ட துளிர் நீண்டு வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு, ஆனால் அதில் பூவே வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, கேட்பீங்க. உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கும். அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதுக்குரிய பதில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம நல்ல துளிர்கள் வர்ற செடிகளை வந்து என்றைக்குமே கட் பண்ணி போடாதீங்க. 7 இலைகளை காரணம் காட்டி போய் கட் பண்ணி போடாதீங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன் இல்லையா, 7 இலைகள் கொண்ட துளிர் எந்த மாதிரி இலைகள் வந்ததுன்னா அதை நம்ம கட் பண்ணி போடணுன்றது தான் இந்த பதில் இருக்குது பாருங்கள் இதில். இப்போ இந்த செடியை பாருங்கள், அந்த செடி மாதிரி இல்லை. இது முன்னாடியே நான் எடுத்து வச்சுருந்த வீடியோ உங்களுக்காக பதிலுக்காகவே இது வச்சுருந்தேன். இந்த மாதிரி வரக்கூடிய கிளையை தான் நம்ம கட் பண்ணி போடணும். இதோட இலையை பாருங்கள், அந்த வந்திருக்கிற அந்த தாய் செடியில் இருக்கிற இலை மாதிரி இருக்காது. இது ரொம்ப இளம் பச்சை கலரில் இருக்கும். அந்த வேர் பகுதியிலேருந்து வந்திருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக போகும். அதாவது நம்ம வாங்கி வைக்கும் போது அந்த இருக்குது இல்லையா தாய் செடி, அதில் இருக்கிற இலை மாதிரி இது இருக்காது. உங்களுக்கு பார்த்தா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இதோட கலரும் வித்தியாசமாக இருக்கும். அண்ட் இதோடைய பாருங்கள், இந்த தளிர் வர்ற இடம் அப்படி ரொம்ப ஷார்ப்பாக ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். ஏதோ இந்த கொடிச்செடி மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த கிளையை தான் நீங்கள் வெட்டி விடணுமே தவிர 7 இலைகள் வந்தாலே வெட்டி விடணுன்ற அவசியம் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வளர்க்கக்கூடாது. உங்களுக்கு பதில் கிடைக்கணுன்றக்காக தான் இதை கூட நான் இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டு வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. பாருங்கள், இந்த செடி வந்துச்சுன்னா அந்த தாய் செடி வந்து நல்லா பூத்துட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் பூக்கிறத நிறுத்திடும். ஏன்னா மொத்த சத்துமே இந்த செடி தான் எடுத்துக்கும், இந்த கிளை தான் எடுத்துக்கும். மொத்த சத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த கிளை வளர ஆரம்பிச்சிடும். அதனால் அதில் சரியாக பூக்கள் வராது. அதனால் நீங்கள் இப்போ நான் காணித்த கிளையை நீங்கள் கட் பண்ணி போட்டுறணும். உங்களுக்கு இப்போ தெளிவான பதில் கிடச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த எல்லா 7 இலைகளும் தப்பானது கிடையாது. அது கண்டிப்பாக பூக்கும், நல்ல மொட்டெல்லாம் வரும். நீங்கள் அதனால் எல்லா 7 இலையும் கட் பண்ணி போடாதீங்க. நான் கொஞ்சம் முன்னாடி காணித்த அந்த கிளைகள் உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ ஷார்ப்பாக நீண்டு வந்திருந்தது பார்த்தீங்களா? அது வந்ததுன்னா, அதுவும் நல்ல வேர் பகுதியிலேருந்து வந்திருக்கும். அது வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நல்ல பயனுள்ள தகவலாக உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.